ம். ஹாய் கைஸ், ஐம் ஷாஷா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைட்டில் ரொம்ப கஷ்டப்படுறது ஏன்னா காஃபு. நைட்டில் மட்டும் இல்லை, ஆஃபீஸில் இருந்தாலும் நம்ம எங்கேயாவது பப்ளிக் பிளேஸில் இருந்தாலும் டக்குன்னு இரும்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு தொடர்ந்து வறட்டு இரும்பல் அந்த மாதிரி வரும். பிகாஸ் ஆஃப் அதாவது சீசன் சேஞ்சஸ்னால நம்மளுக்கு அது வரும். இது எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏலக்காய் இருக்குல்ல, 2 ஏலக்காய் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்க விதையை தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும் மென்று நல்லா முழுங்கிருங்க. முழுங்கிட்டு உடனே சுடு தண்ணி குடிங்க. கொஞ்சம் அதாவது ஒரு செகண்ட் கேஃப் விட்டுட்டு சுடு தண்ணி குடிங்க. ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா டக்குன்னு காஃப் ரிலீவ் ஆயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். பாய் கைஸ்.